ரெண்டு செக்ஷனுக்கும் தனித்தனியாலாம் கிளாஸ் எடுக்க முடியாது. ஒன்னா தான் எடுப்பேன். அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துருங்க. ஸோ இப்போ நம்ம படிக்க போகிறது ஸ்பீட். அந்த பக்கம் போகலாம். ஏய் வாயெல்லாம் ஏய் என்ன பிரச்சனை? என்னடா முதல்ல உட்காருங்க சார். பக்கத்துல உட்கார மாட்டேன். வேற என்ன வெளியே போங்க. நல்லா புரிஞ்சுதா? எல்லா நகரும் நாளைக்கு அந்த டெஸ்ட் வைப்பேன். ஃபுல்லா ப்ரிப்பேர் நான் இன்னைக்கு 2 டாபிக் எடுப்பேன். ஒன்று ஸ்பீட், ஒன்று வெலாசிட்டி. நாளைக்கு டெஸ்ட் வைப்பேன். ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க சார். இதெல்லாம் ஏன் சார்? ஒரு 60 நிமிஷம் தனித்தனியா நான் கிளாஸ் எடுத்ததே உங்களுக்கு வேற ஆளுங்களா இருக்கீங்களே, அதுவும் நாளைக்கு காலேஜ் சிட்டிக்கோ டவுனுக்கோ போனீங்கன்னா அங்கேயும் போய் வேற ஆளுங்க தான் சொல்லுவீங்களா? சரிப்பா, படிச்சதுக்கப்புறம் நல்ல உத்தியோகம் கிடைச்சிருச்சு. ஓகே, உங்களுக்கு பெரிய ஆஃபீஸர் வந்திருப்பான். அவன் வேற ஆளா இருப்பான். அப்ப என்ன பண்ணுவீங்க? சிச்சி எனக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? இவ்வளவு நாளா நான் இங்க இருக்கேன்னு நான் என்ன ஆளு சொல்லுங்க? தெரிஞ்சுக்க வேணாமா? நான் உங்களுக்கு படிப்பு சொல்லுவேன். என்கிட்ட உங்களுக்கு ஒரு தேவை, அதனால நான் என்ன உங்களோட அசைன்மெண்ட்லாம் எழுதிருக்காங்க. அப்ப அவன் என்ன ஆளுன்னு உங்களுக்குலாம் ஞாபகம் வரவே இல்லை. ஏன் தேவைக்கு நீங்க என்ன